ஆன்லைனில் கேம் விளாடி வெறுப்பான இதோ வந்துச்சு சூப்பரான ஆஃப்லைன் கேம். இதுக்கு சுத்தமாக நெட்டே தேவையில்லை. ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா வெறும் 40 MB தான். ஃபோன்லேயும் மெமரி ஸ்பேஸ் அதிகமாக பிடிக்காது. நிறைய லெவல்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு பிக்சல் கேம். ஸோ இதை வந்து ஆண்ட்ராய்டில் கொண்டு வந்திருக்காங்க. இப்போது இதோட ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக இதை கொண்டாடிட்டு வந்துட்டுருக்காங்க. அண்ட் இந்த கேமை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள் அண்ட் விளாடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஆஃப்லைன் கேம்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான கேம்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கோ. Huh?